கன்சல்டன்ட் அனஸ்தாலஜிஸ்ட் சியாப் ஸ்ட்ரீம் அண்ட் சிம்ஸ் ஹாஸ்பிட்டல்லேருந்து வந்திருக்கிறாங்க. உங்களுக்கு மயக்க மருத்துவம் சம்மந்தமாக ஏதேனும் சந்தேகம் இருந்தால் ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களோட டவுட்ஸை கிளியர் பண்ணிக்கோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம டாக்டரை வெல்கம் பண்ணிவிட்டு நிகழ்ச்சிக்குள்ளே போயிடலாம். வணக்கம் டாக்டர். வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கும். நீங்கள் எப்படி இருக்கீங்க? யா குட், ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி நம்ம மயக்க மருந்து பற்றி தான் பார்க்க போகிறோம். ஓகே. இது நம்ம பாடியில் மெடிக்கல் ப்ரொசீஜருக்கு மத்தியில் மறுத்து போகிற விஷயத்தை கொடுக்கறது தான் அனஸ்தாலஜின்னு சொல்கிறாங்க. இது நம்ம பாடியில் எப்படி ஒர்க் ஆகுது, பிகாஸ் எங்களுக்கு வலி தெரியாமல் இருக்கிறதுக்கு தான் நீங்கள் அந்த மருத்துவம் கொடுக்குறீங்க. அதுக்கு பின்னாடி என்னென்ன நுணுக்கமான விஷயங்கள் எல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி ஷேர் பண்ணுங்கள். ஸோ எந்த பேஷண்ட்டுமே ஒரு சர்ஜரி இல்லாட்டா ஏதாவது ஒரு ப்ரொசீஜர் போகும்போது ஃபஸ்ட்டு ஆப்வியஸ்லி அவங்க இந்த ஆப்ரேஷன் பண்ணுற டாக்டரு, அது பித்தப்பை சம்மந்தப்பட்டமாக இருக்கட்டும் இல்லாட்டா ஹார்ட் சம்மந்தப்பட்டமாக இருக்கட்டும், எதுக்குனாலுமே அவங்க அந்த டாக்டர்கிட்ட போவாங்க. பட் எந்த ஆப்ரேஷனுமே பண்ணதுக்கு முன்னாடி அனஸ்தேஷியா கொடுக்கறது ஒரு இம்பார்ட்டண்ட்டான ப்ரொசீஜர். ஸோ அதுக்கு போகிறதுக்கு முன்னாடி நாங்களுமே அவங்கள செக் பண்ணுவோம், ஃபிட்னஸ் வாங்குவோம். அனஸ்தேஷியா ஃபிட்னஸ்ன்னு சொல்லுவாங்க. பொதுவாகவே அதில் நாங்கள் ஃபுல் பாடி செக்அப் பண்ணுவோம். எல்லா பிளட் டெஸ்ட்லேருந்து அவங்களோட ஹார்ட் சம்மந்தப்பட்ட நோய் ஏதாவது இருக்கா இல்லாட்டா லங் சம்மந்தப்பட்ட நோய் ஏதாவது இருக்கான்ட்டு. ஏன்னா மெயினாக நாங்கள் என்ன செய்வோம்னா ஃபுல் மயக்க மருந்து கொடுப்போம். 2 ஆப்ஷன்ஸ் இருக்குது மயக்க மருந்து பொறுத்தளவுக்கு. ஜென்ரல் அனஸ்தேஷியா அண்ட் ஸ்பைனல் அனஸ்தேஷியா இல்லாட்டா ரிஜினல் அனஸ்தேஷியான்னு சொல்லுவாங்க. ஜென்ரலில் உங்களுக்கு நம்ம ஃபுல் மயக்க மருந்து கொடுத்துருவோம். ஸோ அவங்க ஸ்லீப்பிங் ஸோ அவங்க நார்மலாக தூங்கி எந்திரிக்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ அவங்களுக்கு ஒன்றுமே ஞாபகம் இருக்காது. ஸோ அவங்க அந்த ஜென்ரல் அனஸ்தேஷியா அந்த ஸ்டேட்டில் இருக்கும்போது நாங்கள் தான் எல்லாமே பார்த்துட்ருப்போம். அவங்களோட பிளட் ப்ரெஷர், ஹார்ட் ரேட்டு, அவங்களோட பாடியில் ஆக்சிஜன் லெவல் எவ்வளோ இருக்குது, அவங்க ரெஸ்பிரேஷன் எப்படி இருக்குன்ட்டு. ஸோ பொதுவாகவே அவங்கள நாங்கள் ஒரு சப்போர்ட்டில் போடுற மாதிரி இருக்கும். இதுவே ரிஜினல் அனஸ்தேஷியா ஸ்பைனல்னா முது தண்டில் ஒரு சின்னதாக ஊசி போட்டுட்டு, ரொம்ப சின்ன ஊசி மாதிரி போட்டுட்டு ஹாஃப் பாடி லைக் நம்ம இடுப்பு பகுதிக்கு கீழே டெலிவரி இல்லாட்டா நம்ம மூட் மாற்று சிகிச்சை இல்லாட்டா கால் பகுதியில் ஏதாவது இல்லாட்டா நம்ம யூரோலஜி ப்ரொசீஜர் ஏதாவது பண்ணோம்னா அதெல்லாம் நம்ம அவங்களுக்கு அந்த கான்ஷியஸ் இருக்கு இல்லையா, அவங்க மேலே அவேக்காக தான் இருப்பாங்க, கான்ஷியஸாக தான் இருப்பாங்க. அவங்களுக்கு தெரியும் என்ன நடக்குன்ட்டு. நாங்கள் அவங்கள கொஞ்சம் காம் பண்ணதுக்கு அதுக்கு கொஞ்சம் மருந்து கொடுப்போம். லைட்டாக அவங்க தூங்குறதுக்கு மருந்து கொடுப்போம். ஏன்னா ஒரு 1 hour 2 hour ப்ரொசீஜர்ஸ் இருக்கும். ஸோ அவங்களாலையும் அப்படி படுத்துகிட்டே இருக்க முடியாது. ஸோ யூஸ்வலாக அதுக்குமே நாங்கள் கொஞ்சம் லைட்டாக தூக்கத்துக்கு மருந்து. டெலிவரி பண்ணும்போது அந்த பேபி எடுக்கிறது எல்லாமே அவங்களுக்கு அந்த நினைவுகள் இருக்கு, கீழே மட்டும் மறுத்து போயிருக்கும். பொதுவாகவே அந்த ஃபீலிங் எல்லாருக்குமே கொஞ்சம் ஒரு மாதிரி அன்ஈஸியாக இருக்கும். ஸோ அதனால தான் நாங்கள் ஃபஸ்ட்டே அவங்கள ஃபிட்னஸ் பண்ணும்போதே கொஞ்சம் அவங்களுக்கு சொல்லி வைப்போம், இப்படிலாம் இருக்கும் இந்த ப்ரொசீஜர். ஈவன் ஆப்ரேஷன் தியேட்டரில் போகிறதுக்கு முன்னாடியே நாங்கள் அவங்கள பார்த்து கொஞ்சம் எங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணிவிட்டு நாங்கள் அவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவோம், லைக் இப்படி நம்ம பண்ண போகிறோம் அனஸ்தேஷியா. ஸோ அவங்களும் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருப்பாங்க. ஏன்னா ஆஸ் அ அனஸ்தட்டிஸ்ட் மயக்க மருந்து டாக்டர் நீங்கள் பொதுவாக நார்மலாக பார்க்க முடியுங்க. போய் ஏதாவது ஆப்ரேஷன்ஸ் இருந்துச்சு, ஏதாவது ப்ரொசீஜர்ஸ் இருந்துச்சுன்னா அது மாதிரி இருக்கும்போது தான் நீங்கள் போய் பார்ப்பீங்க. ஸோ நாங்கள் 1 time தான் அவங்கள போய் இன்ட்ரடியூஸ் பண்ணுவோம். ஸோ அதுலேயே அவங்களுக்கு கொஞ்சம் ரிலாக்ஸிங் ஆகிறதுக்கு நாங்கள் ஆஸ் ஃபார் அஸ் பாசிபிள் வி ட்ரை டு டாக் வித் தெம். அவங்க ரிலேட்டட் ஏதாவது கொஷின் கேட்டுட்டு கொஞ்சம் காம் பண்ணி வைப்போம். அண்ட் வில் எக்ஸ்பிளைன் தம் இப்படி நம்ம போவோம் ப்ரொசீஜர்ன்ட்டு. ஸோ இது மாதிரி ரிஜினல் அனஸ்தேஷியா பாதி நம்ம முது தண்டில் இப்படி ஊசி போடுறதுனால அந்த பேஷண்ட்ஸ்க்குலாம் நாங்கள் பொதுவாக பார்ப்போம். ஃபுல் மயக்க மருந்து கொடுக்கும்போது நம்ம ஆப்வியஸ்லி அதுலேயுமே கொஞ்சம் பயம் இருக்கும், நம்ம மயக்கத்துலேருந்து வெளியில் வருவோமா, அதெல்லாம் பயம் இருக்கும். அதெல்லாம் நாங்கள் எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணிச்சிருப்போம். பட் மெயினாக என்னென்னா எந்த அனஸ்தேஷியா மயக்க மருந்து கொடுக்கறதுக்கு முன்னாடி அவங்க பாடி அதுக்கு ரொம்ப சுட்டேபிளாக இருக்கா, அதுக்காண்டி நாங்கள் ஃபிட்னஸ் பண்ணி வைப்போம். ஸோ அதனால தான் அந்த வந்தாலே அவங்க பிளட் டெஸ்ட்லேருந்து ஹார்ட் சம்மந்தப்பட்ட டெஸ்ட்டும் லங் சம்மந்தப்பட்ட டெஸ்ட் எல்லாமே நாங்கள் பண்ணுவோம். ஸோ ஃபிட்னஸ்லேருந்து இப்போ நீங்கள் அந்த மருந்து கொடுக்கறதுக்கு முன்னாடி நம்மளை எந்த அளவுக்கு தயார்படுத்திக்கணும்? ஏன்னா இந்த ஃபுட்டு சாப்பிடக்கூடாது, வாமிட் வரும் அப்படின்னு எல்லாம் சொல்கிறாங்க இல்லையா, தண்ணி குடிக்கக்கூடாது. ஸோ பொதுவாகவே WHO அண்ட் அமெரிக்கன் அனஸ்தேஷியா கைட்லைன்ஸ் படி ஃபாஸ்டிங் கைட்லைன்ஸ்னு சொல்லுவோம். ஃபாஸ்டிங் கைட்லைன்ஸ்னால் நீங்கள் பொதுவாக எந்த ஆப்ரேஷன் போனாலுமே ஒரு 6 மணி நேரத்துக்கு நீங்கள் சாலிட் ஃபுட்ஸ் லைக் நம்ம இட்லி, தோசை இல்லாட்டா நம்ம நார்மல் ரைஸ் கூட நீங்கள் சாப்பிடக்கூடாது. 6 hours நீங்கள் சாப்பிடக்கூடாது. அதுலேயும் கொஞ்சம் ஹெவியானது ஆயிலி ஃபுட்னால் நீங்கள் 8 hours சாப்பிடக்கூடாது. அண்ட் தென் ஒரு 4 மணி நேரத்து வரைக்கும் நீங்கள் ஜூஸ் அப்படி ஏதாவது குடிச்சிக்கலாம். ஜூஸ்னால் நீங்கள் மொசம்பி ஜூஸு ஏதாவது பல்பி கண்டென்ட் உள்ள ஜூஸ்லாம் குடிச்சிக்கலாம். அண்ட் அது மாதிரி 2 மணி நேரம் முன்னாடி வரைக்கும் நீங்கள் கிளியர் ஜூஸ் இல்லாட்டா கிளியர் லிக்விட்னு சொல்லுவாங்க, லைக் வாட்டர் குடிக்கலாம், நீங்கள் க்ரீன் டீ குடிக்கலாம், இல்லாட்டா கோகோனட் வாட்டர் கூட குடிக்கலாம். எனி திங் விச் இஸ் லைக் கிளியர் லிக்விட். ஸோ அது 2 hours. ஸோ இதுதான் நாங்கள் நார்மலாக
ஃபாலோ பண்ணுற ப்ரொசீஜர். எல்லா பேஷண்ட்டுக்கும் நாங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணோம். ஸோ பொதுவாகவே ஆனால் பேஷண்ட்ஸ்க்கு கொஞ்சம் பயம் இருக்கிறதுனால அவங்க வந்து ஓவர் நைட் இப்போ மார்னிங் 8 o'clock ஆப்ரேஷன்னா 12 மணிலேருந்தே சாப்பிடாம இருப்பாங்க. பட் நாங்கள் ஆஸ் ஃபார் அஸ் பாசிபிள் அவங்களை என்கரேஜ் பண்ணுவோம். நீங்கள் வந்து 8 மணிக்கு ஆப்ரேஷன்னா அட்லீஸ்ட் ஒரு 6 o'clock 5 o'clock வரைக்கும் தண்ணி அப்படி ஏதாவது குடிச்சிக்கலாம். நைட்டு 12 o'clock கொஞ்சம் ஹெவி டின்னர் ஏதாவது நீங்கள் பண்ணிக்கலான்ட்டு. பட் இது என்ன ப்ராப்ளம்னா நாங்கள் கொடுக்குற மயக்க மருந்து நாங்கள் நிறைய மருந்துலாம் கொடுப்போம். ஸோ சில மருந்துல வந்து கொஞ்சம் பாடிக்குள்ள இந்த வாமிட்டிங் சென்சேஷன்லாம் வர சான்ஸ் இருக்குது. இது மருந்து சம்மந்தப்பட்டதுனாலையும் இல்லை, அனஸ்தீசியா பொதுவாகவே ஆப்ரேஷன் பண்ணோம், இது எல்லாமே பாடிக்கு ஒரு ஸ்ட்ரெஸ் மாதிரி தான். ஸோ நம்ம வந்து ஆன்டிபயோட்டிக் கொடுப்போம், ஸோ நிறைய மருந்து கொடுப்போம். ஸோ அதனால அவங்க வந்து மயக்க மருந்துலேருந்து வெளியில் வரும்போது இந்த ரிக்கவரி ஆப்ரேஷன் முடிஞ்சு ரிக்கவரி ஸ்டேஜில் போகும்போது பொதுவாகவே பெண்களுக்கு கொஞ்சம் அதிக சான்சஸ் உண்டு. ஸோ அவங்களுக்கு நாங்கள் இதை வராமல் இருக்கிறதுக்கு மருந்தெல்லாம் கொடுப்போம். ஸோ ஆன்டிஎமெட்டிக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ சில வாமிட்டிங் வராத மருந்தெல்லாம் கொடுப்போம். இதை தாண்டியுமா சில பேருக்கு வரும். ஸோ இந்த ப்ரிகாஷன்ஸ் நம்மளுக்கு சூச்சர் பண்ணிட்டு இருக்கும்போது, ஐ மீன் டெலிவரி பண்ணிட்டு இருக்கும்போது வாமிட் எல்லாம் வருது இல்லையா? அதுக்கு என்ன ரீசன்? இந்த மருந்து தானா இல்லை நம்ம அதுக்கு முன்னாடி எடுத்துக்கிற ஃபுட் அந்த மாதிரியா? இல்லை, ஃபுட்டு சம்மந்தப்பட்டதில்ல. அந்த டெலிவரி டைமில் ஒன்ஸ் பேபி டெலிவரி ஆனோடனே யூட்ரஸ் கான்ட்ராக்ட் ஆகிறதுக்கு நம்ம மருந்து கொடுப்போம், ஆக்சிடோசின் சொல்லுவோம் அது. ஸோ அந்த மருந்துனாலையும் வரும் கொஞ்சம் வாமிட்டிங் சென்சேஷன் இருக்கும். சில நிறைய ஹார்மோன்ஸ்லாம் ரிலீஸ் ஆகும் ஒன்ஸ் பேபி டெலிவரி ஆனாலும். ஸோ அதுவுமே இருக்குது. அண்ட் ஆப்வியஸ்லி ஆன்டிபயோட்டிக்ஸ் அண்ட் வேறு நாங்கள் பெயின் கில்லர்ஸ்லாம் கொடுப்போம். ஸோ அதனால தான் ஃபுட்டு வந்து ஒரு ப்ரிகாஷன் தான். ஏன்னா நம்ம வந்து ப்ரொசீஜர் பண்ணிகிட்டு இருக்கும்போது வாமிட்டிங் வரக்கூடாதுன்ட்டு நாங்கள் அனஸ்தீசியா ஃபுல் மயக்க மருந்து கொடுக்கும்போதுமே ஒரு ப்ரிகாஷனரி தான். நாங்கள் மயக்க மருந்து கொடுக்கும்போது வாமிட்டிங் வரக்கூடாது. அந்த வாமிட்டிங் வந்து நுரையீரலுக்குள்ளே போயிடுச்சுன்னா அது கொஞ்சம் இன்னும் லங் இன்ஃபெக்ஷன்லாம் வர சான்சஸ் இருக்குது. அது லைஃப்க்கு ரிஸ்க்கு வர கொஞ்சம் ஹைலி ரிஸ்கியான இது ஆஸ்பிரேஷன் சொல்லுவோம். ஸோ அதனால தான் நாங்கள் வந்து இந்த ஃபாஸ்டிங் கைட்லைன்ஸை ரொம்ப ஸ்ட்ரிக்டாக பேஷண்ட்டை சொல்லுவோம். ஸோ ஃபைன். இப்போ டெலிவரிக்கு முன்னாடி நீங்கள் ஊசி இன்ஜெக்ஷன் பண்ணுறாங்க இல்லையா? அது ஸ்பைனலில் பண்ணுறீங்க, சம்டைம்ஸ் கீழே வளைச்சிட்டு பண்ணுறாங்க. அது வந்து பேபிக்கு எதுவும் அஃபெக்ட் ஆகாதா நம்ம பண்ணுறது உள்ளே போகிறது? அந்த பொசிஷன் சொல்கிறீங்களா? அதுதான் சொல்கிறீங்க. பொசிஷன் படுக்கிறது நம்ம நீங்கள் பண்ணுறீங்க இல்லையா? மெடிசன் போகிறது வந்து டெலிவரிக்கு பிஃபோரே கொடுக்குறீங்க. அது வந்து பேபியை வந்து அஃபெக்ட் பண்ணாது. ஸோ 2 ஆப்ஷன்ஸ் இருக்குது. நான் சொன்ன மாதிரி ஃபுல் மயக்க மருந்தும் இந்த ரிஜினல் ஸ்பைனல் அனஸ்தீசியான்ட்டு. ஆஸ் ஃபார் அஸ் பாசிபிள் டெலிவரியை பொறுத்த அளவுக்கு ஸ்பைனல் கம்பேரிட்டிவ்லி ரெண்டுமே சேஃப் தான். ஆனால் கம்பேரிட்டிவ்லி இது மச் சேஃபர். இதில் நாங்கள் ஒரே ஒரு மருந்து தான் கொடுப்போம். அதுவுமே ஸ்பைனல் முது தண்டில் கொடுக்கறதுனால அதோட ஸ்ப்ரெட்டுமே முது தண்டில் தான் இருக்கும். அது பாடியில் சிஸ்டமாக போகாது, அது பேபிஸ்க்குமே அஃபெக்ட் பண்ணாது அது. ஸோ அதனால அது கொஞ்சம் கம்பேரிட்டிவ்லி சேஃபர். அண்ட் என்னென்னா அதோட எஃபெக்ட் ஒரு 6 hours 7 hours இருக்கிறதுனால பேஷண்ட் கம்ஃபர்டபுளாக இருப்பாங்க, அவங்களுக்கு பெயின் இருக்காது. அண்ட் இம்பார்ட்டன்ட் திங் வந்து பேபி டெலிவரி ஆகுது அந்த தருணத்தை அவங்க வந்து அனுபவிக்கலாம். பேபி ஃபஸ்ட்டு வெளியில் வரும்போது அது க்ரை பண்ணுவோம்ல. ஸோ பொதுவாகவே நாங்கள் கேட்டுருவோம் பொதுவாகவே நாங்கள் தூக்கத்துக்கு மருந்து கொடுக்க முடியும் பேபி வெளியில் வர்றது வரைக்கும். ஒன்ஸ் பேபி வெளியில் வந்ததுக்கு பிறகு பீடியாட்ரிஷியன் குழந்தைங்க டாக்டர் பார்ப்பாங்க, பேபி நல்லா இருக்குன்னா மதர்கிட்ட காமிப்பாங்க. அந்த தருணத்துக்கு பிறகு தான் நாங்கள் அவங்களுக்கு கொஞ்சம் தூக்கத்துக்குலாம் மருந்து கொடுப்போம். ஸோ தே ஷுட் எக்ஸ்பீரியன்ஸ். சில ஃபியூ வெரி ரேர் பேஷண்ட்ஸ்லாம் சொல்லுவாங்க நாங்கள் தூக்க வச்சுருங்க எங்களுக்கு பயமாக இருக்குது அப்படின்னா. ஆனால் 99% ஆஃப் த பேஷண்ட்ஸ் ஆர் தேர் அவேக் ஒன்லி அண்ட் தே எக்ஸ்பீரியன்ஸ் திஸ். ஸோ அதுதான் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட். இதே ஃபுல் மயக்க மருந்து கொடுத்தோன்னா அவங்களுக்கு அந்த இதே தெரியாது, அந்த பாட்டு உங்களுக்கு தெரியாது. ஸோ டைரெக்டாக அவங்க ரிகவரியில் வந்ததுக்கு அப்புறம் தான் பேபியே பார்ப்பாங்க. ஸோ அது ஒரு மெயின் அட்வான்டேஜ் ஸ்பைனல் அனஸ்தீசியா வரைக்கும். ஓகே டாக்டர், நம்ம தொடர்ந்து பேசலாம் ஒரு பிரேக் அப்புறமா. தேங்க்யூ. இது சிம்ஸ் வழங்குமாலோ டாக்டர், சிறிய இடைவேளைக்கு பிறகு தொடரும். ஓகே, நீங்கள் பொதுவாகவே டெலிவரி ரிலேட்டட் கேட்டுட்ருக்கீங்களா? ஓகே, லேபர் அனால்ஜிசியான்னு சொன்னேன் அது
பேக் டு தி ஷோ. இது சிம்ஸ் வழங்கும் ஹலோ டாக்டர். டாக்டர், நம்ம இப்போ நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். நிறைய இப்போது ஊர் பக்கத்துலாம் பார்த்தீங்கன்னா இந்த மயக்கவியல் மருந்து கொடுக்குற நிபுணர்கள் வந்து ரொம்பவே குறைவாக இருக்காங்க. நிறைய ஒரு பெரிய ஹாஸ்பிட்டல்லே பார்த்தீங்கன்னா மற்ற இடத்துல இருந்து தான் வெளியே வர வைக்கிறாங்க. அதுக்கு என்ன காரணம்? சிம்ஸை பொறுத்தளவில் அது எப்படி இருக்குது? மருத்துவர் படிக்கும் முறை வந்து குறைவாக இருக்கோ? இல்லை, குறைவாலாம் கிடையாது. ஆக்சுவலி நிறைய மயக்க மருந்து நிபுணர் வந்து எல்லா வருஷமுமே பாஸ் அவுட் ஆகி வராங்க. பட் என்னென்னா ஒரு சின்ன ஹாஸ்பிட்டலுக்கும் ஒரு சிம்ஸ் அளவுக்கு பெரிய ஹாஸ்பிட்டலுக்குமே டிஃப்ரென்ஸ் இருக்குது. லைக் சின்ன ஹாஸ்பிட்டலில் பொதுவாகவே 24/7 மயக்க மருந்து நிபுணர் வந்து இன் ஹாஸ்பிட்டல் இருக்க மாட்டாங்க, அவைலபிளும் இருக்க மாட்டாங்க. ஏன்னா நிறையா அவங்களுக்கு ஒரு பர்டிகுலர் டைமுக்கு தான் வேலை இருக்கும் தவிர மீதி நேரம் இருக்காது. இது மாதிரி சிம்ஸ் பொது அளவுக்கு நம்ம ஒரு பெரிய ஹாஸ்பிட்டல் இருக்கும்போது 24/7 இன் ஹாஸ்பிட்டல் மயக்க மருந்து நிபுணர் இருப்பாங்க. ஓகே, ஏன்னா ஆப்ரேஷன் கண்டினியூஸாக போயிட்டு இருக்குது, இல்லாட்ட ஏதாவது ஒரு எமர்ஜென்சி. ஸோ நாங்கள் வந்து ஆஸ் அ மயக்க மருந்து நிபுணர் ஆப்ரேஷன் தியேட்டர் மட்டும் கவர் பண்ணுறது கிடையாது. எம்ஆர்ஐ, கேத் லேப்னால் நம்ம வந்து ஸ்டென்ட்லாம் போடுறோம்ல, ஸோ பிடிசிஏ அது மாதிரி எம்ஆர்ஐயில் சில நேரம் வந்து பேஷண்ட்க்கு பயமாக இருக்கும் ப்ரொசீஜர் பண்ணும்போது. ஸோ அவங்களுக்கும் மயக்க மருந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ அதே மாதிரி சில இடத்துல வந்து எண்டோஸ்கோப்பின்னு சொல்லுவாங்க. ஸோ வாய் வழியாக ஸ்கோப் போட்டு பார்க்குறது. ஸோ இது மாதிரி நிறையா இடத்துல நாங்கள் கவர் பண்ணுவோம். அண்ட் எமர்ஜென்சிஸ் நம்ம சொல்ல முடியாது எப்போ வரும்ன்ட்டு. ஸோ அதனாலேயே பொதுவாகவே மயக்க மருந்து நிபுணர் வந்து இன் ஹாஸ்பிட்டலே 24/7 இருப்பாங்க. அதுவும் சிம்ஸ் அளவுக்கு வந்து 3 டிபார்ட்மெண்ட் இருக்குது: ஜென்ரல், கார்டியாக் அண்ட் நியூரோ. ஸோ ஹார்ட் சம்மந்தப்பட்டது, மூளை சம்மந்தப்பட்டது, அண்ட் ஜென்ரலில் வந்து எல்லாம் மீதி இது. ஸோ இந்த ரிலேட்டட் எந்த பகுதியில் ஆப்ரேஷன்ஸ் இருந்தாலும் எமர்ஜென்சிஸ் இருந்தாலுமே 3 வகையான மயக்க மருந்து நிபுணர் இருக்காங்க. ஸோ ஹார்ட் ஸ்பெஷலிஸ்ட்டோ கார்டியாக் அனஸ்தட்டிஸ்ட் இருக்காங்க, நியூரோ அனஸ்தட்டிஸ்ட்டும் இருப்பாங்க இன் ஹாஸ்பிட்டல், அண்ட் ஜென்ரல் சைடில் எங்கள் சைட்லேயும் தான் இருப்பாங்க. ஸோ சிம்ஸ் அளவுக்கு அது ஒரு மெனி அட்வான்டேஜஸ். ஸோ நீங்கள் வந்து ராத்திரி 12 மணி 1 மணிக்கு ஆனாலும் எமர்ஜென்சி எடுக்கணும்னா ஒரு வித்தின் 5-10 மினிட்ஸில் நம்ம வந்து எடுத்துடலாம். ஸோ ஏன்னா இப்போ ஒரு இடத்துல ஆக்சிடென்ட் ஆகுது அப்படின்னா டாக்டர் ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களோட பகுதி தான் முக்கியம். ஸோ நீங்கள் கொடுக்கணும், எல்லா இடத்துலையும் அது அவைலபிளாக இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லவும் முடியாது. ஸோ அதனால தான். தேங்க்யூ. ஓகே, நீங்கள் கொடுக்கக்கூடிய மருந்துகளில் வந்து எந்த மாதிரி பேஷண்ட்க்கு வந்து ரொம்ப சேலஞ்சிங்காக எடுத்து பண்ணக்கூடிய பேஷண்ட்ஸ் யாராக இருப்பாங்க? ஸோ பொதுவாக வந்து பேபிஸ், ரொம்ப சின்ன குழந்தை, ஜஸ்ட் பார்ன், லைக் பிறந்து 1 மாதம் இல்லாட்ட 1 நாள் 2 நாள் அப்படி பேபிஸும் வருவாங்க சில நேரம் எமர்ஜென்சிஸ்க்கு. அதே மாதிரி ரொம்ப வயசானவங்க, லைக் நாங்கள் சிம்ஸில் வந்து மூட்டு மாற்று சிகிச்சை பண்ணுறோம், ஸ்பைன் ஆப்ரேஷன்ஸ் பண்ணுறோம், ஹர்னியா, குடல் சம்மந்தப்பட்டது. ஸோ நிறைய விதவிதமாக பண்ணுறோம். எல்லாமே 80 வயசு 90 இயர் ஓல்டு, ஈவன் 100 இயர் ஓல்டு டைப் பேஷண்ட்ஸும் பண்ணுறோம். ஸோ இதை மாதிரி பேஷண்ட்ஸில் வந்து மயக்க மருந்து நாங்கள் கொடுக்கறது வந்து நம்ம நார்மல் பேஷண்ட்டில் கொடுக்குற அளவுக்கு கொடுக்க முடியாது, எல்லாம் பார்த்து கொடுக்க வேண்டியதாக இருக்கும். அண்ட் நான் சொன்ன மாதிரி இதை மாதிரி பேஷண்ட்ஸில் ஹார்ட் சம்மந்தப்பட்ட நோய் டெஃபினட்டாக இருக்கும், நுரையீரல் சம்மந்தப்பட்ட நோய் டெஃபினட்டாக இருக்கும். ஸோ அதெல்லாம் நம்ம பார்த்து கொடுக்க வேண்டியதாக இருக்கும். ஸோ மயக்க மருந்து கொடுத்தா மட்டும் போகுது, அவங்க மயக்க மருந்து வெளியில் வரணும், நல்லபடியாக வரணும், நல்லபடியாக ரிகவரி ஆகி வார்டுக்கு போகணும் அண்ட் டிஸ்சார்ஜ் ஆகணும். ஸோ ஓவரால் இது எல்லாமே கொஞ்சம் சேலஞ்சிங். இது எல்லாமே பார்த்து அண்ட் இது இல்லாமல் நாங்கள் வந்து ஆப்ரேஷனுக்கு பிறகு வலியும் இல்லாமல் இருக்கணும் அவங்களுக்கு. ஸோ ஆப்ரேஷன் பண்ண பெயின், ஸோ அந்த பார்ட்டையும் நாங்கள் பார்த்து மருந்து கொடுக்க வேண்டியதாக இருக்கும். ஸோ இது மாதிரி பேஷண்ட்ஸும் சேலஞ்சிங்காக இருப்பாங்க. சில நேரம் வந்து 30-40 வயசுலேயே சில பேருக்கு நிறையா நோய்கள் இருக்கும். அஸ்தமா இருக்கும், ஹார்ட் பிளட் ப்ரெஷர்ஸ் இருக்கும், டயபெட்டிஸ் இருக்கும், சுகர்ஸ் கண்ட்ரோலாக இருக்காது. அவங்களுக்கு வந்து சில எமர்ஜென்சிஸ் ப்ரொசீஜர்லாம் பண்ண வேண்டியதாக இருக்கும். ஸோ அந்த டைமில் நாங்கள் வந்து அதெல்லாம் பார்த்து கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணி பண்ணணுமா இல்லை எமர்ஜென்சி எடுக்கணுமா, ஸோ இதுக்கு தந்தாப்பில் நாங்கள் வந்து இங்கே மருந்துகள்லாம் அட்ஜஸ்ட் பண்ணி நாங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ மெயின் வந்து ஆப்ரேஷன் டைமில் கம்ஃபர்ட் அண்ட் போஸ்ட் ஆப்ரேஷன் டைமில் பெயின் இல்லாமல் இருக்கிறதுக்காண்டி இதுதான் மெயின் இங்கே சேலஞ்ச். ஓகே டாக்டர், இப்போ எனக்கு தெரிஞ்ச ஒருத்தவங்களுக்கு வந்து ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, வெளியூரில் ஆக்சிடென்ட் ஆகிட்டு அவங்களுக்கு வந்து அந்த மருந்து கொடுத்தாங்களே, ஸ்க்யூர் பண்ணிட்டாங்க. அந்த மயக்க மருந்து கொடுத்தது வந்து அந்த ஆப்ரேஷன் பண்ணதுக்கப்புறம் ஒரு மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அது ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த மருந்து உள்ளே இருந்துகிட்டே இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ட்ரக்ஸில் பேசுகிற மாதிரியே பேசுகிறாங்க. ஏன் அது வந்து அப்படி இருக்குமா, இல்லை கொடுக்கப்பட்ட முறை சரியில்லையா? இல்லை, அது மயக்க மருந்து பொதுவாகவே நாங்கள் வந்து எவ்வளோ அட்வான்ஸ் ஆனாலுமே பொதுவாக சில மருந்துலாம் எப்படி மூளையை அஃபெக்ட் பண்ணுதுன்ட்டு ஃபுல் ரிசர்ச் போயிட்டு இருக்குது. ஆனால் ஓரளவுக்கு தான் நம்மளுக்கு தெரியும். ஸோ சில நேரம் வந்து மோஸ்ட் ஆஃப் த மயக்க மருந்து எல்லாமே நம்மளை வந்து லைக் தூக்கம் கொடுக்குற மாதிரி தான். ஆனால் மயக்க மருந்து வந்து வெளியில் தெரியும் போது மோஸ்ட்லி எல்லா பேஷண்ட்ஸுமே காமாக தான் இருப்பாங்க. ஆனால் சில பேஷண்ட்ஸ்க்கு வந்து கொஞ்சம் எஃபெக்ட் இதாக இருக்கும், லைக் அவங்க அந்த இன்ஹிபிஷன் போயிடுவாங்க. ஸோ சில மருந்துலாம் இருக்குது, அதெல்லாம் கொடுத்தோன்னா அவங்க வந்து கொஞ்சம் உலர ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ கொஞ்சம் ரெஸ்ட்லெஸ்ஸாக ஐடென்டிஃபை பண்ண மறந்து போயிடுவாங்க.
அந்த நார்மலாக இருக்கிற இன்ஹிபிஷன்ஸ்லாம் போயிடும். ஸோ கண்ட்ரோலே எல்லாமே கொஞ்சம் ரெஸ்ட்லெஸ்ஸாக இருப்பாங்க. பட் இது எல்லாமே டெம்பரரி தான். நாங்கள் கொடுக்குற மருந்தோட எஃபெக்ட் எல்லாமே ஒரு 1/2 hour to 1 hour தான் இருக்கும். மேக்ஸிமம் க்யூர் ஆக எவ்வளோ? இல்லை எனக்கு தெரிஞ்சு 1 month அந்த மாதிரிலாம் இருக்குது டாக்டர். அதெல்லாம் எப்படி? ஒரு பெரிய ஆக்சிடென்ட் ஆயிடுச்சா உங்களுக்கு இவ்வளோ மருந்து கொடுத்துருக்காங்க? அது அந்த மருந்துனால எஃபெக்ட் இருக்காது. அது அந்த டைமில் உங்களுக்கு ஹெட்டில் ஏதாவது பட்டிருக்கலாம். ஸோ பொதுவாகவே அனஸ்தீசியா மருந்து சம்மந்தப்பட்ட எஃபெக்ட்ஸ் எல்லாமே ரொம்ப டெம்பரரி தான். ஓகே. ஸோ நாங்கள் கொடுக்குற மருந்தோட எஃபெக்ட்ஸே ஒரு 15 நிமிஷம் 20 நிமிஷம் தான் இருக்கும். ஸோ நாங்கள் அது பார்த்து கண்ட்ரோலாக கொடுக்க வேண்டிய எஃபெக்ட் தான். லாங் டேர்ம் 6 மணி நேரம் 12 மணி நேரம் எஃபெக்ட் உள்ள மருந்துலாம் நாங்கள் கொடுக்க மாட்டோம் பொதுவாகவே. ஏன்னா எங்களோட ப்ரொசீஜர்ஸ் அதுக்கு தந்தாப்புல தான். 1 மணி நேரம் ஆப்ரேஷன் அதுக்கு தந்தாப்புல. ஓகே. ஸோ 1 மாதம் இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு அந்த மயக்க மருந்து சம்மந்தப்பட்டதாக இருக்காது. வேறு நிறையா டிஃப்ரெண்ட் கண்டிஷன்ஸ் இருக்குது. ஸோ ஆக்சிடென்ட்னால அவங்களுக்கு மூளையில் அடிபட்டு கூட ப்ராப்ளம்ஸ் இருக்கலாம். இல்லாட்டா சில நேரம் எலக்ட்ரோலைட்ஸ் பாடியில் சோடியம் பொட்டாசியம் கூட கரெக்டாக இல்லைன்னா கூட இது மாதிரி இது. அப்போ இது ஒரு தப்பான ஒரு விழிப்புணர்வாக இருக்கும். நீங்களே இதை கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணால் நல்லாயிருக்கும். இந்த மருந்துனால தான் இப்படி பேசுகிறாங்க அப்படி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி இந்த தருணத்தில் நீங்கள் ஷேர் பண்ணிக்கிட்டா அது நல்லாயிருக்கும். ஸோ நிறையா நீங்கள் வீடியோஸ்லாம் பார்த்துருப்பீங்க. இப்படி பேஷண்ட்ஸ் வந்து மயக்க மருந்துலேருந்து வெளில வரும்போது ஸோ அது எல்லாமே ஒரு டெம்பரரி எஃபெக்ட் தான். ஸோ நாங்கள் கொடுக்குற பொதுவான மருந்தில் மயக்க மருந்தில் வந்து அவங்க வந்து தூங்குத நிலைக்கு தான் போவாங்க. பட் சில நேரம் அந்த தூங்குற நிலையிலேருந்து வெளில வரும்போது அந்த எஃபெக்டோட இது வந்து செல்லவே இருக்குது. ஒரு 100ல் ஒரு பேஷண்ட்ஸ்க்கு வந்து கொஞ்சம் டிஃப்ரென்ஸாக இருக்கும். ஸோ தே மே அந்த இன்ஹிபிஷன் விட்டு கொஞ்சம் உலர ஆரம்பிப்பாங்க. ஆனால் இது எல்லாமே ஒரு டெம்பரரி தான். ஒரு 1/2 hour 45 minutes தான். யூஸ்வலி ஒரு 1 hour 2 hours அவங்க ரிகவர் ஆயிடுவாங்க. அதனால தான் நாங்கள் ஆப்ரேஷன் பண்ணதுக்கு பிறகு உடனே வார்டுக்கு அனுப்பாமல் 2 மணி நேரம் 3 மணி நேரம் அப்சர்வ் பண்ணிட்டு தான் அனுப்போம். தேங்க்யூ. சூப்பர். நம்ம தொடர்ந்து பேசலாம் ஒரு பிரேக் அப்புறமா. தேங்க்யூ. இது சிம்ஸ் வழங்கும் ஹலோ டாக்டர். சிறிய இடைவேளைக்கு பிறகு தொடரும்.
டாக்டர் இப்போ நம்ம நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். பொதுவாக அதிகமாக பேசப்படுறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்பைனலில் டெலிவரி டைமில் ஊசி போடும்போது அந்த ஊசினால தான் நிறைய பேருக்கு இப்போ வரை முதுகு வலி வருது அப்படிங்கிற ஒரு பேச்சு இருக்குது. இது அறிவியல் பூர்வமாக சரிதானா இல்லை இது ஒரு மித்தா? இது ஒரு ஜென்ரல் பர்செப்ஷன்ஸ் அமங் த பப்ளிக்கு. ஆனால் அது அறிவியல் பூர்வமாக ப்ரூவ் பண்ணட்டனாலுமே அதனால தான் அது இந்த முதுவலி இருக்கான்ட்டு அது ப்ரூவ் பண்ணதில்லை. அது ஒரு மித்து தான் சார்ட் ஆஃப். நீங்கள் நிறையா ஸ்பைன் ஸ்பெஷலிஸ்ட் அவங்கள்ட்டலாம் பேசி பார்த்தீங்கன்னா அவங்களே சொல்லுவாங்க இது இந்த ஸ்பைனல் அனஸ்தீசியா ரிலேட்டட் ப்ராப்ளம் இல்லை. நாங்கள் பொதுவாகவே யூஸ் பண்ணுற நீடல்லாம் ரொம்ப ரொம்ப சின்ன ஊசி தான். நீங்கள் பார்த்தாலே ரொம்ப சின்ன ஊசி. அண்ட் அது அந்த சிங்கிள் ஷாட் அந்த ஊசினால தான் அது வருதுன்ட்டு வந்து சான்சஸ் ரொம்ப கம்மி. கம்மினா ஆல்மோஸ்ட் நீல் தான் அது. அண்ட் பொதுவாகவே இது பார்த்திங்கன்னா நம்ம சிசரியன் போன பேஷண்ட்ஸ் முதல்ல ஃபீமேல் பேஷண்ட்ஸ் தான் இது மாதிரி கம்ப்ளைண்ட்ஸ் சொல்லுவாங்க. ஸோ அதுவும் வந்து ஒரு பர்டிகுலர் ஏஜுக்கு பரல ஒரு 30-35 இயர்ஸ் க்ராஸ் பண்ணும். ஸோ பொதுவாகவே இது வந்து கால்சியம் அந்த நம்ம ஃபுட்டு ஆகாரம் ரிலேட்டட் சம்மந்தப்பட்டது. நம்ம நார்மல் பாடி போஸ்டர் நம்ம கரெக்டாக மெயின்டைன் பண்ணாமல் இருந்தாலுமே இந்த முதுகு தண்டோட மசில்ஸ்லாம் வீக்னஸ் ஆகலாலே இந்த முதுகு வலி வரும். ஸோ ஜென்ரலாகவே மேல்ஸ்க்கும் ஃபீமேல்ஸ்க்குமே இந்த பெயின் இருக்கும். பட் ஃபீமேல்ஸில் கொஞ்சம் அதிகமாக ப்ராமினென்ட் ஆகும் ஆஸ் தி அப்ரோச் 40 year old. 40 க்ராஸ் பண்ணாலே அந்த ஹார்மோனல் சேஞ்சஸ் மெனோபாசல் சேஞ்சஸ்லாம் வரும்போது பாடியில் அந்த கால்சியம் எடுக்கும் தன்மை வந்து ரொம்ப கம்மியாகும். ஸோ ஆஸ் ஃபார் அஸ் நான் வந்து ஆஸ் திஸ் போர்ட்டல் ஐ ட்ரை டு லைக் பேஷண்ட் என்கிட்ட இது மாதிரி கொஷின்ஸ் கேட்கும்போது நான் சொல்லுவேன் உங்கள்கிட்ட ட்ரை டு இன்டேக் கால்சியம் ஃபுட்ஸ். கால்சியம் என்ரிச் ஃபுட் வந்து நீங்கள் அதிகமாக எடுங்க, பால் குடிங்க. அதான் இருக்கிறதுலே சிம்பிளஸ்ட் திங். பட் ஆப்வியஸ்லி 40 year old க்ராஸ் பண்ணும்போது உங்களோட கால்சியம் இன்டேக் ரிக்குவயர்மெண்ட் ரொம்ப அதிகம். ஸோ யூ ஹவ் டு ஆப்வியஸ்லி கொஞ்சம் அதிகமாக கால்சியம் என்ரிச் ஃபுட்டு மாதிரிலாம் நீங்கள் அதிகமாக சாப்பிட்டா அண்ட் உங்களோட பாடி போஸ்டர் மெயின்டைன் பண்ணது இம்பார்ட்டன்ட். நவடேஸ் மொபைல் பார்த்து அண்ட் நம்ம நார்மல் சிட்டிங் போஸ்டரே ரொம்ப இன்கரெக்டாக இருக்கிறதுனாலே நம்மளுக்கு பேக் பெயின் வர ஆரம்பிச்சிடும். ஸோ இட்ஸ் அ மித் ஒன்லி. இட்ஸ் நாட் ரிலேட்டட் டு அந்த ஸ்பைனல் ஊசி போடுறதால நம்மளுக்கு அந்த முதுகு வலி ஏற்படலை அப்படிங்கிறத தெளிவுபடுத்திட்டீங்க. இப்போ ஒரு காலர் இருக்காங்க, நம்ம பேசலாமா? பேசலாம். ஹலோ, ஹாய், வணக்கம். யார் எங்கேருந்து பேசுகிறீங்க? இது சிம்ஸ் வழங்கும் ஹலோ டாக்டர். ஹலோ ஹலோ, சொல்லுங்கம்மா. சார் இருக்காங்க, விமலா. சொல்லுங்க விமலா, சார் இருக்காங்க, பேசுங்க. சார் வணக்கம் சார். வணக்கம். எங்க பொண்ணு டெலிவரி ஆபரேஷன் பண்ணிட்டு தான் குழந்தை பேசி இருக்காங்க. ஓகேம்மா. குழந்தை பார்த்து ஒரு 5 மாசம் வந்து ஃபிக்ஸ் வந்துச்சு. ஓகே. 5 daysல ஃபிக்ஸ் வந்துருச்சு. அது வந்து மயக்க மருந்து அதிகமா கொடுக்கறதுனாலயா இல்ல வேற ஏதாவது பாப்பா உடம்புல கொடுக்கும் அப்படின்றதுனாலயா? பொதுவாக அதை நான் ஆல்ரெடி நீங்கள் ப்ரோக்ராம் பார்த்தீங்கன்னா நான் சொல்லியிருக்கேன். இந்த முதுகுத்தண்டில் ஊசி போடுறதுனால ஆஸ் ஃபார் அஸ் பாசிபிள் பேபிக்கு ஒன்றும் அஃபெக்ட் ஆகாது, அவ்வளோவாகவே ஒன்றும் அஃபெக்ட் ஆகாது. ஸோ பாப்பாவுக்கு ஃபிட்ஸ் அதுவும் 4-5 நாள் கழிச்சு ஃபிட்ஸ் ஆகுதுன்னா அது வந்து அனஸ்தீசியா மருந்துனால டெஃபினட்டாக கிடையாது. ஸோ மேபி வேற ஏதாவது ப்ராப்ளம். சொல்லுங்கம்மா. பொண்ணுக்கு வந்திருக்குங்களா? பொண்ணுக்கு ஃபிட்ஸ் வந்துச்சா? ஓகே ஓகே ஓகே. அவங்களுக்கு என்ன ஃபுல் மயக்க மருந்து கொடுத்தாங்களா இல்லை முதுகுத்தண்டில் ஊசி போட்டாங்களாமா? ஓகே ஓகே. அவங்களுக்கு அந்த ப்ரெக்னென்சி டைமில் ஏதாவது பிளட் ப்ரெஷர்லாம் அதிகமாக ஆச்சாமா? ஓகே. ஸோ ஆஸ் ஃபார் அஸ் பொதுவாகவே மயக்க மருந்து நாங்கள் அதுவும் முதுகுத்தண்டில் போடுறதுனால பேபிஸ்க்காகட்டும் மதருக்குமே ஆகட்டுமே இது மாதிரி அஃபெக்ட் ஆகாத சான்சஸ் ரொம்ப கம்மி. அதுவும் ஃபிட்ஸ் 4-5 நாள் வருதுன்னா நம்ம மோஸ்ட்லி அதுக்கிட்ட ரிலேட் பண்ண முடியாது. அண்ட் ஆப்வியஸ்லி இந்த பேஷண்ட்டோட மெடிக்கல் ரிப்போர்ட் இல்லாமல் நானுமே அதை பற்றி கமெண்ட் பண்ண முடியாது. பட் சில பேஷண்ட்ஸ்க்கு ஆப்ரேஷன் டைமில் வந்து பிளட் ப்ரெஷர் ரொம்ப அதிகமாக இருக்கும். அது பிஐஹெச்னு சொல்லுவாங்க. அது வந்து அன்கண்ட்ரோலாக போச்சுன்னா எக்லாம்ஷியா மாதிரி வரும். அந்த எக்லாம்ஷியா வரும்போது அவங்களுக்கு அந்த ஃபிட்ஸ் மாதிரி வரலாம். அது வந்து ப்ரெக்னென்சி ஆப்ரேஷனுக்கு முன்னாடியும் வரலாம், டைம்லேயும் வரலாம், இல்லாட்டா நார்மல் டெலிவரி ஆனதுக்கு பிறமே வரலாம். ஸோ அது வந்து கொஞ்சம் நீங்கள் தீவிரமாக அதை விசாரித்தது பிறகு தான் அதை நம்ம வந்து கமெண்ட் பண்ண முடியுமா. பட் முதுகுத்தண்டில் ஊசி போட்டதுனால அந்த ஃபிட்ஸ் வர்றதுக்கு வந்து சான்சஸ் ரொம்ப கம்மிமா. ஓகே ஓகேம்மா. தலைவலி வர சான்சஸ் கொஞ்சம் இருக்குமா. அது வந்து பிடிபிஹெச்னு சொல்லுவாங்க. இந்த முதுகுத்தண்டில் ஊசி போடுறதுனால சில பேருக்கு ஒரு 100ல் ஒரு பேஷண்ட்ஸ்க்கு இந்த மாதிரி பிடிபிஹெச். ஸோ அது மாதிரி பேஷண்ட்ஸ்க்கு வந்துச்சுன்னா நாங்கள் பொதுவாகவே அவங்கள வந்து ரெஸ்ட் எடுக்க சொல்லுவோம். ஒரு 2 நாள் 3 நாள் ரெஸ்ட் எடுக்க சொல்லுவோம். நிறைய தண்ணி ஆகாரம் குடிக்க சொல்லுவோம்.
கேஃபைன் கண்டெய்னிங் காஃபி அது மாதிரி கேஃபைன் கண்டெய்னிங் பொருட்கள்லாம் அதிகமாக குடிக்க சொல்லுவோம். ஸோ அப்படி ரெஸ்ட் எடுத்தாலே பொதுவாக பேஷண்ட்ஸ்க்கு வந்து நல்லா ரிலீஃப் இருக்கும், அந்த ஹெட்டேக்கும் வராத சான்சஸ் கம்மி. அதையும் தாண்டி அவங்களுக்கு அந்த தலைவலி இருந்துச்சுன்னா நம்ம வந்து ஹாஸ்பிட்டலில் அந்த பர்டிகுலர் டாக்டர்கிட்ட காமிச்சு நம்ம வந்து அதை ட்ரீட் பண்ணுற மாதிரி இருக்கும். பட் அது பொதுவாகவே நம்ம வந்து ட்ரீட்டபிள் ரீசன் தான். ஓகே, தேங்க்யூ டாக்டர். இப்போ நம்ம நிகழ்ச்சியோட இறுதி கட்டத்துக்கு வந்துட்டோம். கொடுக்கப்பட்ட நேரம் முடிஞ்சிருச்சு. ரொம்ப நன்றி. ஓகே டாக்டர், எங்களோட கேள்விகளுக்கும் சரி, நேர்களோட கேள்விகளுக்கும் சரி, தெளிவாக அழகாக டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணிங்க. அதுக்கு ரொம்பவே நன்றி டாக்டர். ரொம்ப நன்றி. நான் சிம்ஸ் ஹாஸ்பிட்டலுக்கும் உங்களுக்கும் எனக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. தேங்க்யூ டாக்டர். என்ன நேயர்களே, இதே மாதிரி வேறு ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் அரசி சுதாகரன். இது சிம்ஸ் வழங்கும் ஹலோ டாக்டர்.